ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிஜிஎன்ல காம்போ ஆஃபர் போட்டுருக்காங்க. அந்த காம்போ ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸ் மிக்சியும் 3 லிட்ரு இண்டக்ஷன் பேஸ் குக்கரும் தான் காம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதை வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே இதை அன்பாக்சிங் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க பேக்கிங்கில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். ஈகார்ட் லார்ஜஸ்ட். இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1999 ரூபா. இது எனக்கு இப்போ வந்து பிக் பில்லியன் டேஸில் இதை ஆர்டர் பண்ணேன். பேக்கிங்கு இது 3 லிட்டர் இண்டக்ஷன் பேஸ் குக்கரு பாருங்கள். வாங்க இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 லிட்டர் இண்டக்ஷன் பேஸு. நம்ம ஸ்க்ரூ போடணும் போல். வாங்க வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது ஓரமாக வச்சிட்றேன். அப்புறம் 3 லிட்டர் குக்கரோட மூடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் கைப்பிடி இல்லை, இதுக்கும் கைப்பிடி நம்மதே மாட்டணும் போல். உள்ளே பார்த்தீங்கன்னா அதோட கைப்பிடி விசிலு எல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரூ முதல்ல கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம மிக்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியோட 3 மூடி தந்துருக்காங்க. ஜார் மூடி. ஜார் மூடி குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே போட்டால் உடையாது. கண்ணாடி மூடி மாதிரிலாம் தரல. போட்டால் நம்ம உடையாது, ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது. இதை நம்ம வாரமாக வச்சிடலாம். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜார் தந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த கவர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஜார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஜார் தான் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஓகே, பட்டு எல்லாமே சின்ன ஜாரு. ரொம்ப சின்னது. நம்ம நார்மல் சின்ன ஜாரை விட இது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது பாருங்கள். நம்ம நார்மல் சின்ன ஜார் அளவை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது மீடியம் ஜாரு. நீங்களே பார்க்கலாம். அதை இதை இப்போ ஓரில் வச்சு உள்ள இன்னொரு ஜார் இருக்குது. நம்மளால மீடியம் ஜார் அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பெரிய ஜாரே இருக்குது. இது நம்ம மீடியம் ஜார் தான் சொல்ல முடியும். பெரிய ஜார்னால் 1.5 லிட்ரு இல்லை 1.2 லிட்ரு வரும். இது ஓரமாக வச்சுட்டு நம்ம மிக்சிக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி குவாலிட்டி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 550 வாட்ஸு. 550 வாட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். மாடல் வந்து க்ளோரியா, பிஜிஎன் க்ளோரி. இது வந்து காம்போ ஆஃபரில் தான் இருக்குது. நான் தனியாக இருக்குமான்னு பார்த்தேன், தனியாக இல்லை. இதில் தனியாக இருந்தாலும் ரேட்டு கூட போட்டிருக்காங்க. பிஜிஎன் ஃப்ரெண்ட்ஸ் 3 ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இண்டிகேட்டர் இதில் கொடுக்கல. ஆல்மோஸ்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஒரு கார்டு இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இன்வாய்ஸு. பார்த்தீங்கன்னா தெரியும். 1999 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இது ப்ரைஸு ஜிஎஸ்டி 304 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஜிஎஸ்டி மட்டுமே. உள்ள வாரண்டி கார்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது காம்போ ஆஃபர்னால இது மிக்சிக்கு மட்டும் இப்போ வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இந்த இன்வாய்ஸை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும். இந்த வாரண்டி கார்டு வேஸ்ட்டு தான். இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஒன் இயர் மிக்சிக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கருக்கு வந்து 5 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிக்சி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். ஜாரை வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். வாங்க இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிடுவோம்.
சின்ன ஜாரை வச்சு லாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சின்ன ஜாரை வச்சாச்சு. இதை செக் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. பாருங்க சூப்பராக இருக்காது. இப்போ சின்ன ஜாரை அவுத்துருவோம். பெரிய ஜாரை வச்சு லாக் பண்ணிக்குவோம். நடு ஜாரும் சூப்பராக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ஜாரை வச்சு பார்ப்போம். லாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதையும் வச்சு பார்ப்போம். இது ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.